फ्रेंड्स वेलकम टू माय यूट्यूब चैनल लेट्स नो हाउ आई एम रंजनी प्रिया हियर इन द वीडियो लो इंटीग्रल इंटीग्रल लोड बेसिक्स मुनाडी वीडियो लो पातरनो अदोड प्रॉपर्टीज वंदे इन द वीडियो लो पाक पोरम मुनाडी वीडियो पाका दोंगा अद पातेट अदोड इद कंटिन्यू पन्नुंगा अपदा नाला अंडरस्टैंडिंग इरुकुम ओके प्रॉपर्टीज एनन इरुकु अप्डिन पाकलाम इंटीग्रल एफ डैश ऑफ एक्स ओर एफ ऑफ एक्स नु ओर फंक्शन इरुकु अप्डिना न्यूमरेटर फंक्शन वो डेरिवेटिव डिनोमिनेटर वो रूट ऑफ एफ ऑफ एक्स रूट को ले एफ ऑफ एक्स फंक्शन रूट को ले फंक्शन इंगे रूट को ले फंक्शन फर्स्ट डेरिवेटिव न्यूमरेटर अब नम्बर डायरेक्टा आंसर वो टू इंटु रूट ऑफ एफ ऑफ एक्स टू इंटु इंगे रूट ऑफ एफ ऑफ एक्स अब इंटरव இது வந்து டைரக்டா நம்ம ஃபைனல் ஆன்சர் நம்ம டைரக்டா எழுதலாம் இந்த மாதிரி சோ இது வந்து क्वेश्चंसல நமக்கு கேக்குறப்போ இது என்ன நியூமரேட்டர் டினாமினேட்டர் ரெண்டு பார்ட் இருக்கு ரூட்ல வேற இருக்கு அப்படினு பயந்துட்டு அது வந்து நம்ம ஆன்சர் பண்ணாம விட்டுருவோம் சோ இது ரொம்ப ஈஸி நம்ம டைரக்டாவே 2√f(x) அப்படினு அப்ளை பண்றது தான் ஒரு செகண்ட்ல நம்ம ஆன்சர் எழுதிடலாம் इतकान एक्सापल सम्स ना अड़ वीडियो उक्सप्लेन पड़े इॉपटी मट पाक अत पापी वह पाती इंटग्रल एफ डैश ऑफ एक्स डिवाइड बाय वन प्लस एफ ऑफ एक्स द होल स्क्वायर वन प्लस एफ ऑफ एक्स द होल स्क्वायर इतना एफ ऑफ एक्स फंक्शन अंद फनोड़ इं स्वयर மறந்துறாதீங்க ஸ்கொயர்ல இருக்கிற இந்த ஃபங்ஷன் என்ன இருக்கோ அதோட ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் நியூமரேட்டர்ல இருந்துச்சு அப்படினா tan இன்வர்ஸ் ஆஃப் f of x இதுதான் வந்து ஆன்சர் 1/1 x2 னா tan இன்வர்ஸ் x னு எழுதுவோம் இல்லையா அதே மாதிரி f of x இங்க கொடுத்திருக்காங்க நியூமரேட்டர்ல வந்து ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் ஆஃப் தட் ஃபங்ஷன் இருக்கணும் அப்பதான் வந்து அது tan இன்வர்ஸ் ஆஃப் f of x அப்படினு நம்ம எழுத முடியும் अदे मादरे इंटीग्रल एफ ऑफ एक्स द होल पावर एन एन वेना एन वंदे एन वेना रुकला इंटू एफ डैश ऑफ एक्स इदोड़ फर्स्ट डेरिवेटिव सम पावर एन एन इरुक्कु फंक्शन कु अदु कूड मल्टिप्लाई ले अदोड़ फर्स्ट डेरिवेटिव इरुक्कु अप्पडीना एफ ऑफ एक्स द होल पावर एन प्लस वन डिवाइडेड बाय एन प्लस वन इतना वो नम्बर फाइनल आंसर एक्स टू द पावर एन इंटू डिएक्स एक्स टू द पावर एन प्लस वन डिवाइडेड बाय एन प्लस वन एलोल अदा आना इं मल्टिप्लिकेशन एफ डैश ऑफ एक्स कंपलसरी ओके अत फ्रॉम लिमिट्स और डेफिनेट इंटीग्रल डेफिनेटा लिमिट्स कुछ इतव ना पाता लिमिट्स इलाम इंटीग्रल कुछ वैल्यूस पातम लिमिट्स कुतरनामी प्रॉपर्टीज़ अब पाकल इतव पाता वो फाइनल आंसर इत वो नम्बर डायरेक्टा फाइनल आंसर इत पड़े इत वो सम ऑफ द प्रॉपर्टीज इंटीग्रल ए टू बी एफ ऑफ एक्स इंटू डीएक्स अब नम्बर लिमिट चेंज पड़ो ए टू बी बी टू एन एलो अब मुना नेगेटिव साइन पड़ोदा इंक्र ए वो मेल न्यूमरेट सॉरी न्यूमरेटर सोलिटे इंटीग्रल के अपर लिमिट लोयर लिमिट अपर लिमिट वो लोयर लिमिट वन अब लिमिट चेंज आगे नम्बर नेगेटिव साइन वो मुना ओके அடுத்தது பார்க்கலாம் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா f dash of இன்டெக்ரல் f dash of x divided by f of x into dx நமக்கு கீழ இருக்கிற கீழ டினோமினேட்டர்ல எந்த ஃபங்ஷன் இருக்கோ அதோட ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் நியூமரேட்டர்ல இருக்கிற பட்சத்துல log of mod f of x mod மறந்திர கூடாது log of modulus f of x அப்படிங்கிறது தான் ஆன்சர் சரிங்களா एक्सापल पाती इंटग्रल टेन एक्स इंटू डीएक्स अब इत व इंटग्रल साइन एक्स डिवाइड बाय कॉस एक्स इंटू डीएक्स एलामा ओके अब टेन वो साइन बाय कॉस कॉसोड डेरिवेटिव वो माइनस साइन एक्स माइनस साइन एक्स
இங்க மைனஸ் நம்மளுக்கு வேணும், மைனஸ் இல்லை மைனஸ் வேணும். அதனால மைனஸ் இன்ட்டு மைனஸ்னு எழுதிக்கிறோம். ப்ளஸ் சைனை வந்து ப்ளஸ் சைன் வந்து மைனஸ் இன்ட்டு மைனஸ்னு எழுதலாம் இல்லையா, அதில் ஒரு மைனஸ் வெளியில் வச்சுட்டு ஒரு மைனஸ் மட்டும் உள்ளே வச்சுக்கோ, பிகாஸ் இந்த ஃபார்மேட்டுக்கு கொண்டு வர்றதுக்காக. ஓகேங்களா? ஸோ மைனஸ் சைன் எக்ஸ் மேலே இருக்குது, கீழே காஸ் எக்ஸ் இருக்குது. அப்போது நம்மளுக்கு டேன் எக்ஸ் இன்ட்டு டிஎக்ஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் லாக் மாட் ஆஃப் காஸ் எக்ஸ். இந்த மைனஸ் அப்படியே இருக்குது, வெளியில் ஒரு மைனஸ் நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மைனஸ் அப்படியே இருக்குது, உள்ளே இருக்க மைனஸ் அதுதான் காஸ் எக்ஸோட டெரிவேட்டிவ் மைனஸ் சைன் எக்ஸ். அதனால் அந்த ஃபார்மேட் கொண்டு வரதுக்காக உள்ளே ஒரு மைனஸ் வச்சுருக்கோம். ஸோ அது வந்து இது எதுவும் அஃபெக்ட் பண்ணாது. காஸ் எக்ஸ் இருக்கு, இதுதான் டினாமினேட்டர்ல இருக்கிறது தான் நம்மளுக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபங்க்ஷன் இல்லையா. ஸோ அந்த ஃபங்க்ஷன் மாடல் எழுதணும், மைனஸ் லாக் மாட் ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ். எஃப் ஆஃப் எக்ஸ் இங்கே காஸ் எக்ஸ்னு இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி காட் எக்ஸ்னா காஸ் எக்ஸ் டிவைட் பை சைன் எக்ஸ்னு எழுதுவோம், அது லாக் மாட் ஆஃப் சைன் எக்ஸ் எழுதும். சைன் எக்ஸோட சைன் எக்ஸோட டிஃப்ரென்சியேஷன் பண்ணோம்னா நம்மளுக்கு காஸ் எக்ஸ் கிடைக்கும். ஸோ லாக் ஆஃப் மாட் சைன் எக்ஸ். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தோம்னா அதே மாதிரி சீக்கன் எக்ஸ் வந்து நம்ம சீக்கன் எக்ஸ் இன்ட்டு சீக்கன் எக்ஸ் ப்ளஸ் டேன் எக்ஸ் டிவைடட் பை சீக்கன் எக்ஸ் ப்ளஸ் டேன் எக்ஸ். சீக்கன் எக்ஸ் ப்ளஸ் டேன் எக்ஸ் மேலேயும் கீழேயும் மல்டிப்ளை பண்ணியிருக்கோம். எதுக்காக அப்படின்னா இதோட கீழே டினாமினேட்டரில் இருக்கிறதோட ஃபஸ்ட்டு டெரிவேட்டிவ் நியூமரேட்டரில் இருக்கணும், அப்போ தான் வந்து இந்த ஃபார்மேட்டுக்கு வரும் இல்லையா. ஸோ இப்போ இதை உள்ளே மல்டிப்ளை பண்ணிங்கன்னா சீக்கன் ஸ்கொயர்ட் எக்ஸ் ப்ளஸ் சீக்கன் எக்ஸ் டேன் எக்ஸ்னு கிடைக்கும். அதே மாதிரி இந்த சீக்கன் எக்ஸ் ப்ளஸ் டேன் எக்ஸை நம்ம டெரிவேட்டிவ் பண்ணும்போதும் சீக்கன் ஸ்கொயர்ட் எக்ஸ் ப்ளஸ் சீக்கன் எக்ஸ் டேன் எக்ஸ்னு கிடைக்கும் இல்லையா. அதுக்காக தான் இதோட ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் வந்து நியூமரேட்டரில் இருக்கணும் இல்லையா, அதுக்காக இந்த சீக்கன் எக்ஸ் ப்ளஸ் டேன் எக்ஸ் சீக்கன் எக்ஸ் ப்ளஸ் டேன் எக்ஸால மேலேயும் கீழேயும் மல்டிப்ளை பண்ணியிருக்கோம் நியூமரேட்டர்லையும் டினாமினேட்டர்லையும். ஓகேங்களா? சீக்கன் எக்ஸ் டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம் சீக்கன் எக்ஸ் டேன் எக்ஸ் கிடைக்கும், டேன் எக்ஸ் டிஃப்ரென்ஷியேட் பண்ண சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் கிடைக்கும் இல்லையா. அதனால தான் இதை நாள் மேலேயும் கீழேயும் மல்டிப்ளை பண்ணியிருக்கோம். இதை உள்ளே மல்டிப்ளை பண்ணும்போது இதோட டெரிவேட்டிவ் நம்மளுக்கு கிடைச்சிரும்ல அதனால. ஸோ இது வந்து இப்போ கீழே இருக்கிற ஃபங்க்ஷனோட டெரிவேட்டிவ் மேலே இருக்கு, அதனால லாக் ஆஃப் மாட் சீக்கன் எக்ஸ் ப்ளஸ் டேன் எக்ஸ் அப்படின்னு எழுதியிருக்கோம். அதே மாதிரி கொசிக்கன் எக்ஸ்க்கு வந்து வேணும், கொசிக்கன் எக்ஸ் மைனஸ் காட் எக்ஸ் வந்து நியூமரேட்டர்லையும் டினாமினேட்டர்லையும் மல்டிப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு இது உள்ள மல்டிப்ளை பண்ணோம் சீக்கன் ஸ்கொயர்ட் எக்ஸ் மைனஸ் சாரி கொசிக்கன் ஸ்கொயர்ட் எக்ஸ் மைனஸ் கொசிக்கன் எக்ஸ் காட் எக்ஸ்னு கிடைக்கும். ஸோ கொசிக்கன் எக்ஸ் டிஃபரென்ஷியேட் பண்ணும்போது மைனஸ் கொசிக்கன் எக்ஸ் காட் எக்ஸ், காட் எக்ஸ் டிஃபரென்ஷியேட் பண்ணும்போது கொசிக்கன் ஸ்கொயர்ட் எக்ஸ். இதோட இது வந்து நியூமரேட்டரில் இருக்கிறனால இதையும் அதே மாதிரி எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் வந்து மைனஸ் கொசிக்கன் எக்ஸ் காட் எக்ஸ் மைனஸ் காட் எக்ஸ் பண்ணும்போது மைனஸ் கொசிக்கன் ஸ்கொயர்ட் எக்ஸ்னு வரும். ஸோ மைனஸ் மைனஸ் இங்கே ப்ளஸ் ஆயிரும். ஸோ ப்ளஸ் கொசிக்கன் ஸ்கொயர்ட் எக்ஸ் வந்து நம்ம முன்னாடி கொண்டு வரும், கொசிக்கன் ஸ்கொயர்ட் எக்ஸ் மைனஸ் கொசிக்கன் எக்ஸ் காட் எக்ஸ். இப்போ இந்த எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் ஃபங்க்ஷன் நம்மளுக்கு இங்கே நியூமரேட்டரில் கிடச்சிருச்சுங்களா, இது உள்ளே மல்டிப்ளை பண்ணும்போது அந்த வேல்யூ தானே கிடைக்குது. ஸோ டினாமினேட்டரில் இருக்கிறது இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் ஃபங்க்ஷன். ஸோ எஃப் ஆஃப் எக்ஸோட டெரிவேட்டிவ் எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் நியூமரேட்டரில் கிடைக்குது, அதனால லாக் ஆஃப் மாட் கொசிக்கன் எக்ஸ் மைனஸ் காட் எக்ஸ். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பார்ட்டில் நம்ம எதுக்கு பண்ணுறோன்னா அந்த ஃபார்மேட்டுக்கு கொண்டு வரதுக்காக பண்ணுறோம். இதை எதுவும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நெக்ஸ்ட் ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம், லிமிட்ஸ் வச்சு பார்க்கலாம். இப்போ லிமிட்ஸ் வச்சு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, லிமிட்ஸ் இன்டர்சேஞ்ச் பண்ணும்போது நம்மளுக்கு முன்னாடி நெகட்டிவ் சைன் வரும் அப்படின்னு. அதே மாதிரி ஒரு லிமிட் ரெண்டு லிமிட் இருக்குது, ஏ டு சி இன்டெக்ரல் இன்டெக்ரல் ஏ டு சி எஃப் ஆஃப் எக்ஸ் இன்ட்டு டிஎக்ஸ் அப்படின்னு இருக்குது. ஸோ இது வந்து நம்ம இன்டெக்ரல் ஏ டு பி அதாவது பின்னு இன்னொரு லிமிட் வந்து இந்த ரெண்டு லிமிட்டுக்கும் இடையில இருக்கு அப்படின்னா அது ஏ டு பி
integral a to b f of x into dx plus integral b to c f of x into dx அப்படினு ஸ்ப்ளிட் பண்ணி எழுதிக்கலாம் ஆனா இந்த b வந்து இது ரெண்டுக்கும் இடையில இருக்க பட்சத்துல மட்டும் தான் இத பண்ண முடியும் integral can split on intervals intervals கடையில integral ஸ்ப்ளிட் பண்ணி எழுதிறதுக்கு முடியும் ஓகேங்களா அடுத்து பார்க்கலாமா integral f of x into dx லிமிட் வந்து மைனஸ் நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவ்ல அதாவது மைனஸ் a ல இருந்து பிளஸ் a வரைக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை வந்து டூ டைம்ஸ் ஆஃப் ஜீரோ டு a ஜீரோல இருந்து a வரைக்கும் நம்ம லிமிட் எடுத்துக்க முடியும் f of x into dx னு ஈவன் ஃபங்க்ஷனா இருந்தா அப்படி ஒருவேளை ஆடு ஃபங்க்ஷனாக இருந்தால் டைரக்டாக ஜீரோன்னு வந்துடும் நம்ம இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்துருக்குறப்போ அந்த ஃபங்க்ஷன் செக் பண்ணும் ஆட் ஃபங்க்ஷனாக இருந்தால் டைரக்டாக ஜீரோன்னு ஆன்சர் போட முடியும் புரியுதுங்களா இதுவும் ஒன் ஆஃப் த ட்ரிக்ஸ் இதெல்லாம் ஞாபகம் வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு கொஸ்டின் பேப்பரில் சம்ஸ் பார்க்கும்போது 1 செகண்ட் 2 செகண்டில் டக் டக்குன்னு ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஸோ எப்படி ஈவன் ஃபங்க்ஷன்னா என்ன ஆட் ஃபங்க்ஷனாக என்ன அப்படின்னா ஈவன் ஃபங்க்ஷன் அப்படின்னா எஃப் ஆஃப் எக்ஸில் எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ்னு சப்ஸ்டியூட் பண்ணும் சரிங்களா எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் எக்ஸ்னு சப்ஸ்டியூட் பண்ணும்போது எஃப் ஆஃப் மைனஸ் எக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸே கிடச்சிச்சுன்னா அது ஈவன் ஃபங்க்ஷன் ஆட் ஃபங்க்ஷன் அப்படின்னா மைனஸ் எக்ஸை சப்ஸ்டியூட் பண்ணும்போது மைனஸ் எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு கிடச்சிச்சுன்னா அது ஆட் ஃபங்க்ஷன் புரியுதுங்களா முன்னாடி மைனஸ் சைன் வருது அப்படின்னா அது ஆட் ஃபங்க்ஷன் ஸோ அந்த மாதிரி ஆட் ஃபங்க்ஷனாக இருக்க பட்சத்தில் ஆன்சர் டைரக்டாக நம்ம ஜீரோன்னு போட முடியும் ஒருவேளை ஈவன் ஃபங்க்ஷனாக இருந்தால் டூ டைம்ஸ் ஆஃப் அதை இன்டகிரேட் பண்ணணும் லிமிட் மட்டும் ஜீரோ டு ஏன்னு சேஞ்ச் பண்ணிக்கணும் புரியுதுங்களா அடுத்த ப்ராப்பர்ட்டி ஏ டு பி எஃப் ஆஃப் எக்ஸ் டிவைடட் பை எஃப் ஆஃப் எக்ஸ் பிளஸ் f of a plus b இந்த ஏங்கிறது லோவர் லிமிட் பிங்கிறது அப்பர் லிமிட் அந்த வேல்யூ திருப்பி இந்த ஃபங்க்ஷனுக்குள்ள இருக்குது a plus b minus x அந்த மாதிரி இருந்துச்சுன்னா டைரக்டா நம்மளோட ஆன்சர் வந்து இப்படி இருக்கும் b minus a divided by 2 அப்பர் லிமிட் minus லோவர் லிமிட் divided by 2 புரியுதுங்களா இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ப்ராப்பர்ட்டி நிறைய பக்கம் இதை யூஸ் பண்ற மாதிரி இருக்கும் இன்டெக்ரல் ஜீரோ டு ஏ எஃப் ஆஃப் எக்ஸ் இன்டு டிஎக்ஸ் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இன்டெக்ரல் ஜீரோ டு ஏ எஃப் ஆஃப் ஏ மைனஸ் எக்ஸ் இன்டு டிஎக்ஸ் பண்ணாலும் அதுக்கு ஈக்குவலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஜீரோ டு ஏ எஃப் ஆஃப் எக்ஸ் இன்டு டிஎக்ஸ்னு இருக்கிறது இந்த இடத்துல ஏ இந்த அப்பர் லிமிட் இருக்கு இல்லைங்களா அதை வந்து அதுலேருந்து எக்ஸ் மைனஸ் பண்ணி எழுதி அதை இன்டெக்ரேட் பண்ணாலும் ஈக்குவலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அடுத்து இன்டெக்ரல் ஜீரோ டு பை பை டூ காஸ் என்எக்ஸ் இன்டு டிஎக்ஸ் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா நம்மளோட ஆன்சர் வந்து 1/n இன்ட்டு பை பை டூ ஃபார் என் வந்து ஈவன் இந்த என் காசோட பவரில் இருக்கிற என்னோட வேல்யூ வந்து ஈவனாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு 1/n இன்ட்டு பை பை டூன்னு வரும் ஒருவேளை ஆடாக இருந்துச்சுன்னா 1/n இன்ட்டு 1னு வரும் புரியுதுங்களா இந்த பவர்ல இருக்க வேல்யூ இது வந்து காஸ் எக்ஸ்க்கு சப்போஸ் இன்டெக்ரல் ஜீரோ டு பை காஸ் 6x இன்டு டிஎக்ஸ் அப்படின்னு இருந்துச்சுன்னா சாரி ஜீரோ டு பை இல்லை இங்கே ஜீரோ டு பை பை டூ பை மிஸ்டேக் பைன்னு எழுதிட்டேன் நான் பை பை சாரி பை பை டூ காஸ் எக்ஸ் காஸ் 6x இன்டு டிஎக்ஸ் அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எழுதணும் ஃபைவ் பை சிக்ஸ் ஃபைவ் பை சிக்ஸ் ஃபோர் பை ஃபைவ் இன்ட்டு த்ரீ பை ஃபோர் இன்ட்டு டூ பை த்ரீ அப்படின்னு இருக்கும் ஸோ இது எல்லாமே கேன்சல் அவுட் ஆயிரும் இல்லையா ஃபோர் ஃபோர் த்ரீ த்ரீ டூ டூ கேன்சல் அவுட் ஆயிரும் ஸோ 1/6 தான் ஃபைனலாக வரும் அதான் எழுதியிருக்காங்க 1/n இன்ட்டு பை பை டூ 1/6 இன்ட்டு பை பை டூ ஏன்னா இந்த கொடுத்துருக்க பவர் வந்து பார்த்தீங்கன்னா 6 ஈவன் அதனால இங்கே இன்ட்டு பை பை டூ வந்திருக்கு சப்போஸ் இங்கே வந்து 5 இருந்துச்சு அப்படின்னா 1/5 இன்ட்டு 1னு இருக்கும் ஸோ ஆன்சர் வந்து 1/5 இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு தான் இதுவும் கேட்குவாங்க